ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராமேஸ் அரிசுவை கிச்சன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை நீங்கள் வந்து காலையில் ஈவினிங் 2 டைமும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய பாடியில் இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்பவே அதிகரிக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காயில் நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இது ஒரு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு கொடுக்கும். 3 லவங்கம் எடுத்துக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டி பவரை கொடுக்கும். இப்போ இதுல ஒரு 10 போல மிளகு எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்ல ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரோஸ்ட் பண்ணணும் தேவையில்லை. நல்ல ஒரு வாசனை வரும், அந்த அளவுக்கு மட்டும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணிட்டோம். இதை ஒரு இடிகல்ல சேர்த்து நல்லா வந்து ஒரு கோர்ஸா மட்டும் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல ஃபைன் பவுடர் தேவையில்லை. ஜஸ்ட் கொஞ்ச நேரம் நல்லா இடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மிளகெல்லாம் நல்லா வந்து உடைஞ்சு நல்லா உங்களுக்கு கோர்ஸான பவுடரா ரெடி ஆயிடும். இந்த அளவுக்கு நம்ம தட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன்ல 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அன்னாசி பூ எடுத்துக்கலாம். அன்னாசி பூல வந்து நம்ம முழு பூவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு 3 இதழ் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இந்த அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுலயே வந்து ஒரு நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்ட் பண்றதுக்கான எல்லா ப்ராப்பர்ட்டியும் இருக்கு. பே லீஃப் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு பாதி பே லீஃப் நல்லா பிச்சு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பட்டை எடுத்துக்கலாம். பட்டையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெயிட் லாஸ்க்கு, டைஜஷனுக்கு, இந்த கோல்டுக்கெல்லாம் ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். கோல்டு காஃபுக்கெல்லாம். ஸோ பட்டைவும் ஒரு ஹாஃப் பட்டை, பாதி அளவுக்கு பட்டை துண்டுகள் அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற அந்த சோம்பு பவுட்ரு, அந்த சோம்பு மிளகு பவுட்ரு அதுவும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரமாக சாப்பிடுவீங்கன்னா உங்களுக்கு நிறைய இஞ்சி கூட சேர்த்து நல்லா தட்டிக்கோங்க. தட்டி இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இவ்வளவுதான் இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து பாயில் பண்ணிக்கோங்க. இது நல்லா உங்களுக்கு கொதிவிட்டு உங்களுக்கு நல்லா பாயில் ஆகும். ஒரு 10 நிமிஷமாக நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ அந்த பொருட்களோட அந்த சாறு எல்லாம் அந்த தண்ணியில் நல்லா வடிஞ்சிடும். இதை நான் 10 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிட்டேன். அது ஒரு பாதியாக குறைஞ்ச பிறகு நம்ம ஆஃப் பண்ணி வடிகட்டி நம்ம ஒரு கப்பில் ஊற்றி நம்ம குடிச்சுக்கலாம். இதை நீங்கள் காலையில் ஈவினிங் 2 டைமும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதிலே வந்து சர்க்கரை சேர்க்கிறதா இருந்தால் நாட்டு சர்க்கரை இல்லாட்டி வந்து தேன் வந்து சேர்த்துக்கலாம். இல்லாட்டி எதுவுமே சேர்க்காமையும் நீங்கள் ஒரு பிளாக் டீ மாதிரி எதுவும் சேர்க்காமையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த கொரோனா டைமில் இம்யூனிட்டியை, பாடியில் இருக்கிற இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ட்ரிங்க்கை வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.